ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சாரதாஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மஞ்சள் மிளகு பால். அதை எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த மஞ்சள் மிளகு பால் சளிக்கு சூப்பரான மருந்து. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒரு ஆளுக்கு தேவையான பால் எடுத்து நல்லா கொதிக்க வச்சுட்டு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். பனங்கல்கண்டு கூட சேர்க்கலாம், என்கிட்ட இல்லை, அதனால் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அதை நல்லா 2 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. 2 நிமிஷத்துக்கு பிறகு இதில் ஒரு 2 பிஞ்சு அளவுக்கு மஞ்சள் தூள் இதை சேர்த்துட்டு இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுடுங்க. 2 நிமிஷத்துக்கு பிறகு நான் அரை ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். நல்லா நுணுக்கிட்டு அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சிம்மிலேயே அடுப்பை வச்சுக்கணும். அடுப்பில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வைங்க. நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. குளிர்காலத்தில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சளி இருமலால் அவஸ்தைப்படுவாங்க. அவங்களுக்கு இந்த மஞ்சள் மிளகு பாலை தயாரித்து கொடுங்க. மஞ்சள் மிளகு பாலை முறையாக தயாரித்து சளி இருமல் உள்ளவங்களுக்கு சரியான முறையில் கொடுத்துட்டு வாங்க. நம்ம ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு மாத்திரை மருந்தெல்லாம் எடுத்துப்போம், அதுலேயும் சரியாகலைன்னா இந்த மஞ்சள் மிளகு பாலை சரியான முறையில் தயாரித்து கொடுங்க. சளிலாம் இருந்த இடம் காணாமல் போயிடும். முக்கியமாக இருமல், அடி வயிற்றுலேருந்து வலிக்க சில பேர் இரும்புவாங்க. அதெல்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயம். இந்த மஞ்சள் பால் சாப்பிட்றதால அந்த இருமல் கூட கட்டுக்குள்ளே வரும். 5 நிமிஷத்துக்கு பிறகு நல்லா ஒரு வடிகட்டி வச்சு வேறு ஒரு பாத்திரத்தில் வடிகட்டிக்கங்க. நான் வர்ஷினி பாப்பாவுக்கு சளி பிடிச்சிருக்கிறதால இந்த ரெசிப்பியை நான் செஞ்சேன். வர்ஷினி பாப்பாவுக்கு கொடுத்ததும் மிளகு காரம் தாக்குதுன்ட்டு தொண்டையை பிடிச்சிக்கிச்சு. இருந்தாலும் அந்த மிளகோட பவர் இந்த சளியெல்லாம் அறுத்துக்கிட்டு வந்துடும். இந்த மிளகு பாலை குடித்ததுமே வர்ஷினி பாப்பாவுக்கு பரவாயில்ல. வடிகட்டின பாலை நல்லா குழந்தைங்களாக இருந்தால் ஒரு 5-6 தடவை நல்லா ஆற்றிட்டு கொடுங்க. பெரியவங்களாக இருந்தால் பொறுக்கிற சூட்டில் நல்லா டீ குடிக்கிற மாதிரியே நல்லா உறிஞ்சி குடிக்க சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி மஞ்சள் மிளகு பாலை உங்கள் வீட்டில் தயாரிச்சுட்டு குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி கொடுங்க. மருத்துவ குணம் வாய்ந்த இந்த மஞ்சள் பாலை தயாரித்து குடிச்சிட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு சொல்லுங்கள். தேங்க்யூ, பாய்.